இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா சட்னி சாம்பாரை விட இந்த மாதிரி பொடி கொடுத்திங்கன்னா பசங்க இன்னுமே கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொடியில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா பசங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 1 கிளாஸ் உளுந்து, 1 கிளாஸ் கடலைப்பருப்பு, கருப்பு எள்ளு ஒரு 1/4 கிளாஸ் போட்டு, அதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 20 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது 3த்தையுமே நம்ம ஒன்றாவே போட்டு நல்லா வறுக்கலாம். ஏன்னா நம்ம எதனா ஒரு சமையல் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது சைடில் இதை பண்ணோன்னா நம்மளுக்கு இது செய்கிற அலுப்பே நம்மளுக்கு தெரியாது. ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம நல்லா கலரி எடுத்துக்கிட்டால் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இதை ஃபாஸ்ட்டாக வச்சு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக கருத்து போயிடும். இதை வறுத்து பாதி எடுத்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, முருங்கை இலை ஒரு கைப்பிடி போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா முருங்கை இலையை தனியாக சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி பொடியில் சேர்த்து கொடுத்திங்கன்னா பசங்க சாப்பிட்ருவாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் எடுத்து உங்ககிட்ட முருங்கை இலை அதிகமாக கிடச்சிதுன்னா நீங்கள் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது இறக்குற டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும். கருவேப்பிலையும் கீரையும் ரொம்ப வதக்க வேணாம். அந்த சூடுலேயே அது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துடும். நீங்கள் அடுப்பை எந்தளவுக்கு ஸ்லோவாக வச்சு வறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்மளுக்கு அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அந்த பருப்புலாம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மிக்ஸி ஜாரில் நல்லா மசியாக அரைச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் கொரப்பாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சட்னி இல்லாத டைமில் இதை பசங்களுக்கு கொடுங்க. இதில் நல்லெண்ணெய் அதிகமாக மிக்ஸ் பண்ணி சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய பசங்களுக்கு இந்த பொடி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.